அடுத்து பார்க்குறது இயல் 2ல் கண்மணியே உறங்கு கவிதை பிழை பார்க்குறோம். நுழைய முன் பாடல்கள் மனதிற்கு அமைதியை மகிழ்ச்சியை தருபவை. பாடலை பாடினாலும் மகிழ்ச்சி, கேட்டாலும் மகிழ்ச்சி. ஏட்டில் எழுதப்படாத இசைப்பாடல்கள் தமிழில் ஏராளமாக உள்ளன. தமிழரின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் பாடல்கள் முதன்மையான இடத்தை பெறுகின்றன. இந்நாட்டுப்புற பாடல்களே தமிழர்களின் வாழ்க்கை முறைகளை படம் பிடித்து காட்டுகின்றன. அதாவது பாட்டை நம்ம பாடினாலும் மகிழ்ச்சி தான், கேட்டாலும் மகிழ்ச்சி தான். அதில் ஏட்டில் எழுதப்படாத இசைப்பாடல்கள் ஏராளமாக இருக்குது. நம்மளோட தமிழரின் பிறப்பு பாடல், இறப்பு பாடல் என எல்லா நிகழ்விலும் முதன்மையான இடத்தை பெறுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நாட்டுப்புற பாடல்கள் தமிழர்களின் ஒரு வாழ்க்கை முறைகளை ஒரு படம் பிடித்து காட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாட்டு பார்க்கலாம். ஆராரோ ஆரீரரோ ஆராரோ ஆரீரரோ நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து. நந்தவனம் அப்படின்றது பூஞ்சோலை. அதாவது பூஞ்சோலை மீன்ஸ் தோட்டம், ஒரு பூந்தோட்டம். ஸோ நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் எடுத்து. நற்றமிழ் எடுத்ததுன்னா நல்ல தமிழில் பூ எடுத்து. பண்ணோடுனா பண்ணா இசையோடு, அதை பண்ணோடு பாட்டிசைத்து, இசையோடு பாட்டிசைத்து. பார் போற்ற வந்தாயோ உலகம் போற்ற வந்தாயோ, பார்னா உலகம் போற்ற வந்தாயோ. தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்துதித்த சேர நாட்டு முத்தேனே. அதாவது சேர நாட்டு முத்தேன்றது 3 தேன் கொடுத்துருப்பாங்க. கொங்கு மலை தேன், கொசு தேன்னு சொல்லுவாங்க. ஒன் செகண்ட். கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன், 3 டைப் ஆஃப் தேன் இருக்குது. தங்கத்திலே தொட்டில் கட்டி, தந்தம் அந்த யானையோட தந்தம் இருக்குல்ல, அந்த தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து. அதாவது பூவை தங்கத்தில் செஞ்சு, தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்துதித்த சேரநாட்டு முத்தேனே அப்படின்னு சொல்கிறாங்க. சேரநாட்டை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியோ. அதாவது சோழ நாட்டோட முக்கனி. என்ன முக்கனின்னா மாப்பலா வாழை, இதுதான் முக்கனி. சோழ நாட்டோட பெருமை என்னன்னா வாழை இலையில் அறுசுவை விருந்தளிக்கிறது சோழ நாட்டோட பெருமை. அதுக்கப்புறம் குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அன்னை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ. இதில் பாண்டி நாட்டோட அந்த முத்தமிழ் இயலிசை நாடகம் முத்தமிழ்னா அதை பற்றி சொல்லுது. பாண்டி நாட்டோட பெருமையை சொல்லுது. என்னென்னா குளிக்க குளம் வெட்டியிருக்காங்க, குளம் வாழ அணை கட்டியிருக்காங்க, அந்த பசியையும் போக்கியிருக்காங்க. அதுதான் பாண்டி நாட்டோட முத்தமிழ் அப்படின்றாங்க. கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு. நந்தவனம்னா பூஞ்சோலை. பார்னா உலகம், பண்ணா இசை, இழைத்துனா பதித்து, நூலை பதிக்கிறோம். முத்தேன்னா கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முக்கனின்னா மா பலா வாழை. தமிழ்னா இயல் இசை நாடகம். பாடலின் பொருள்: தமிழோசையில் பூ எடுத்து இசையுடன் பாடி உலகம் புகழ் வந்தாயோ. தங்கப்பூ பதித்த தந்தத்தால் ஆன தொட்டிலில் செல்லமாய் உறங்க வந்த சேர நாட்டின் முத்தேனோ. இல்லம் வந்தவரை மின்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவளிக்கும் சோழ நாட்டின் முக்கனியோ. குளம் வெட்டி அணை கட்டி குடிமக்களின் பசியை போக்கும் பாண்டி நாட்டின் முத்தமிழோ. கண்ணே கண்மணியே கண்மூடி உறங்குவாயாக. ஸோ நூல்வெளி பார்க்கலாம். நூல்வெளி தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. அதாவது வாய்மொழி இலக்கியங்கள்னு தனியாக இருக்குது. அது தாலாட்டு மட்டும்தான் அதில் பாடுவாங்க. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்றா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த தாலாட்டு தாள் என்பதற்கு நாக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நாக்கை அசைச்சி, அந்த நாவை அசைத்து பாடுவதால் தான் அது தாலாட்டு, தாள் குட்டல் ஆட்டு அப்படின்றாங்க.
பிரித்து எழுதுனா தாள் கூட்டல் ஆட்டு. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் தான் தாலாட்டு. அது குழந்தையோட அழுகையை வந்து நிறுத்தத்துக்கும் தூங்க வைக்கிறதுக்கும் இனிய ஓசை, இனிமையான ஓசையுடன் பாடல் பாடுறாங்கள்ல, அந்த இனிமையான ஓசையில் அந்த மெலோடி சாங்கில் நல்லா தூங்குவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு தாலாட்டாக இருக்கணும் அப்படின்றாங்க. சரியான விடை தேர்ந்தெடுத்துக வந்து பாட்டு இசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. வாழை கூட்டல் இலை, வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி, கையமர்த்தி. உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. இந்த லெசன் முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் லெசன் வந்து தமிழர் பெருவிழா பார்க்கலாம். தமிழர் பெருவிழா பற்றி அந்த பொங்கல் எதுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க, போகி எதுக்கு பண்ணுறாங்க, எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.